ஒரு ஃபாரஸ்ட்க்கு நடுவுல நேச்சர் கூட இப்படி ஒரு ஸ்டே. கோயம்புத்தூர்ல இருந்து 200 கிலோமீட்டர்ஸ்ல லொகேட் ஆயிருக்கிற ஏற்காடுல இருக்கு இந்த ரெசார்ட். வானத்தை பார்த்து அந்த நட்சத்திரமோட இவங்க 10 ஸ்டே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. குயின்ஸ் ஹோட்டல் எல்லோ லேக் ரிசார்ட் இன் ஏற்காடு நீங்க கண்டிப்பா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். அது ஏன்னா இங்க லைஃப் அவ்வளவு அழகா இருக்கு. நாங்க இங்க பிரீமியம் ரூம்ஸ்ல தான் ஸ்டே பண்ணோம். 5 பேருக்கு ஒரு பங்களோ கொடுத்த மாதிரி இருந்துச்சு. வெரி ஸ்பேஷியஸ் ரூம்ஸ் வித் பியூட்டிஃபுல் பால்கனி வியூ டு ரிலாக்ஸ் வித் யோர் ஃபேமிலி. ஃபுட் ரொம்பவே டெலிஷியஸா ப்ரிப்பேர் பண்ணிருந்தாங்க. அப்புறம் வெரைட்டி நீங்களே பாருங்க. உங்களுக்கு இங்க போர் அடிக்க வாய்ப்பே இல்ல. இவங்க இண்டோர் பிளே ரூம்ல செஸ், கேரம், டிடி, ஃபியூஸ் பால் எல்லாமே வச்சிருக்காங்க. அவுட்டோர் கேம்ஸ்லயும் எல்லாமே இருக்கு. ரைட் ஃப்ரம் கிரிக்கெட், பேட்மிண்டன், பாஸ்கெட் பால், டிராம்பலின் அண்ட் பைசைக்கிள்ஸ் கூட இருக்கு. நான் முக்காவாசி இவங்க ஸ்விம்மிங் பூல்லயே தங்கிட்டேன். என்னோட ஃபேவரட் பிளேஸ் ஆயிடுச்சுன்னா பாத்துக்கோங்க. நைட்ல சர்ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி இவங்க கேம்ப் ஃபயர் வித் அவுட்டோர் மூவி ஸ்கிரீனிங் அரேஞ்ச் பண்ணிருந்தாங்க. மார்னிங்ஸ் இங்க ரொம்ப அழகா இருக்கும். ஒரு குட்டி ட்ரெக்கிங் அண்ட் வில்லேஜ் வாக் கூட்டிட்டு போவாங்க. அப்புறம் இவங்க ப்ராப்பர்ட்டி சுத்தி பார்த்துட்டு சூடான பிரேக்ஃபாஸ்ட் ரசிச்சு சாப்பிடலாம். எல்லோ லேக் ரிசார்ட்டோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா இவங்க ஒரே ப்ராப்பர்ட்டில நிறைய ஸ்டே ஆப்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. சோ செக் அவுட்டுக்கு முன்னாடி நாங்க இவங்க ஸ்பெஷல் சவுத் இந்தியன் மீல்ஸ் ட்ரை பண்ணோம். அண்ட் ஈவினிங் பாத்தீங்கன்னா ஹாட் கச்சோரிஸ் வித் சட்னி சர்வ் பண்ணாங்க. சோ நீங்க இப்போ வரீங்க இந்த குயின்ஸ் ஹோட்டல் எல்லோ லேக் ரிசார்ட்டுக்கு